எத்தனையோ ஹில் ரூட்ஸ் பார்த்துருக்கேன், பட் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதே இல்லை. ஹாய் கைஸ், கோவாலேருந்து ரிட்டர்ன் நம்ம ஊருக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. கோவா டு சென்னை கட் ட்ரிப்ஸாக தான் பண்ண போகிறேன், ஒரே ஜேர்னியாக பண்ண போகிறது இல்லை. அண்ட் 3 கட் ட்ரிப்ஸாக பண்ண போகிறேன். கோவா டு ஹூப்ளி, ஹூப்ளி டு பெங்களூர், அண்ட் அதுக்கப்புறம் தான் பெங்களூர் டு சென்னை பண்ண போகிறேன். ஸோ கோவா டு ஹூப்ளி எந்த ரூட் வந்து டிசைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் கோவாலேருந்து ரிட்டர்ன் போனப்போ நம்ம வாஸ்கோ வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸில் ட்ரெயின் ரூட்டை வந்து கவர் பண்ணியிருந்தோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு, அந்த தூத்சாகர் ரூட்டை கவர் பண்ணியிருந்தோம். ஸோ அப்பயே யோசித்தேன், இதே ரூட்டில் வந்து நம்ம பஸ் ரூட் எப்படி இருக்கும், பஸ் ரோட்ஸ்லாம் எப்படி இருக்கும், அந்த ஒரு வியூ எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக இன்னொரு வாட்டி கோவா வரும்போது பண்ணிடணும் டிசைட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்காக தான் கோவா டு ஹூப்ளி கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸில் புக் பண்ணியிருக்கேன். எஸ், எந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடை, ஏன்னா மழை பெய்யுதுல, கொடை எடுத்துகிட்டு பார்த்தா பின்னாடி தெரியுதா? எஸ், என்னடா கேஎஸ்ஆர்டிசி பஸ்னா ரெட் அண்ட் சில்வர்லலாம் இருக்கும், இது என்ன டிஃப்ரெண்ட்டாக க்ரீன் அண்ட் எல்லோ கலரில் இருக்குன்னு யோசிப்பீங்க. NWKRTC, அதாவது நார்த் வெஸ்ட் கர்நாடகாவில் அந்த ரீஜனில் வரக்கூடிய சாரிகை டைப் பஸ்ஸஸ்க்கெலாம் இந்த மாதிரி கலர் கோடிங் கொடுத்துருப்பாங்க. இதுவும் கேஎஸ்ஆர்டிசியில் தான் வரும், பட் கலர் கோடிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. நார்த் வெஸ்ட் ரீஜனில் வரதுனால ஹூப்ளி ரீஜன் வரும் இது. ஸோ கோவா டு ஹூப்ளி இந்த பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு 3 o'clock, எஸ், கோவாலேருந்து கோவா பனாஜி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 o'clock இந்த பஸ் கிளம்பும். அண்ட் ஷெட்யூல் டைம் படி 4.5 hours ஆகுமா ஹூப்ளிக்கு. இதில் மெயின் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட் செக்ஷன், ஃபாரஸ்ட் ஏரியா எல்லாத்தையுமே வந்து இந்த ரூட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்ததே வந்து லேட்டு தான். ஸோ கரெக்டாக ஆன் டைமுக்கு நான் வந்து பஸ் ஏறினனால தான் என்னால் இன்ட்ரோ வந்து அங்கே பனாஜி பஸ் ஸ்டாண்டில் பேச முடியல, வேறு ஒரு இடத்துல நின்று இன்ட்ரோ கொடுத்துட்ருக்கேன். ஸோ எப்போவுமே வந்து கேஎஸ்ஆர்டிசிலாம் ஆன் டைம் எடுத்துருவாங்களா, அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் ஆன் டைம் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் என்ன இன்ட்ரோ கொடுக்க முடியல, ரெஸ்ட் ஸ்டாப்பில் வச்சு பேசிகிட்டு இருக்கேன். வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், சூப்பரான ரூட்டை பார்க்க போகிறீங்க கோவா டு ஹூப்ளி.
ஸோ இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கொல்லேம் தூத்சாகர், கொல்லேம்லேருந்து தான் தூத்சாகர் ட்ரெக்கிங் போனோம். ஸோ அதுக்கான வழி வந்து இங்கேருந்து அந்த சைடு ரைட்டு போகிற ரோட்டில் போனோம். நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிடுவோம்.
கோவா பார்டரை தாண்டி கர்நாடகாக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் செக் பண்ணுறாங்க. ஸோ ஏதாச்சும் வந்து நம்ம பாண்டியிலேருந்து தமிழ்நாடு போகும்போது ஆல்கஹால் செக்கிங் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி தான் வந்து கோவாலேருந்து இப்போ கர்நாடகா என்ட்ரு ஆகும்போது அந்த ஆல்கஹால் செக்கிங் பண்ணுறாங்க. ஈவன் கவர்மெண்ட் ஆர்டிசி பஸ்ஸஸாக இருந்தால் கூட உள்ளே வந்து கம்பல்சரி செக் பண்ணிடுறாங்க. கேஎஸ்ஆர்டிசி கோவா டு ஹூப்ளி பஸ் ஜேர்னியில் ரெஸ்ட் ஸ்டாப் நிறுத்தியிருக்காங்க. எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம மழை பெய்யுது, அதனால தான் ராம்நகர் அப்படிங்கிற ஒரு இடம். ராம்நகரை வந்து நம்ம மைசூர் சைடு இருக்க ராம்நகரா இல்லை, இது வேறு ராம்நகரா. இங்கே இந்த ரூட்டில் இருக்குது, கோவா ரூட்டில் இருக்குது. அங்கே தான் வந்து ரெஸ்ட் ஸ்டாப் நிறுத்தியிருக்காங்க. செம்ம சூப்பரான ரைடாக போய்கிட்டு இருக்கு. எஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ ஹில் ரூட்ஸில் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம் நம்ம. பட் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு கிடச்சதே கிடையாது. கேமராலெலாம் தண்ணி படுது மழை பெய்யறனால, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எத்தனையோ ஹில் ரூட்ஸ் பார்த்துருக்கேன், பட் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சதே இல்லை. வெள்ளையாக செம்மையாக இருந்துச்சு. சுற்றி ஃப்ரண்ட்டில் வெள்ளை, சைடில் வெள்ளை, அவ்வளோ பனிமூட்டம். டிரைவிங்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் கேஎஸ்ஆர்டிசி டிரைவிங் எப்பயும் போல் இந்த வாட்டியும் மாஸ் தான். செம்ம ஸ்கில்ஃபுல்லாக ஓட்டிட்டாங்க. ஸ்டார்டிங் கோவாவில் இருந்து அந்த செக் போஸ்ட் வரைக்கும், ஒரு செக் போஸ்ட் காமிச்சிருப்பேன், ஆல்கஹால் செக்கிங் செக் போஸ்ட், அது வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு. பட் அதை தாண்டி இந்த ரெஸ்ட் ஸ்டாப் வரைக்கும் பயங்கர மோசமான ரோட்ஸை கடந்து வந்திருக்கோம். ஸோ அவ்வளோ ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. மழை பெஞ்சு ரோடு ஒர்க்ஸ்லாம் போயிட்டுருக்கு போல், அதனால தான். அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தார்வாட் அண்ட் அதுக்கப்புறம் ஹூப்ளி வரும். ஷெட்யூல் டைம் படி 7:30 ஹூப்ளி ரீச் ஆகும் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ பார்க்கலாம் எத்தனை மணிக்கு ரீச் ஆகுதுன்னு.
ஹூப்ளி பஸ் ஸ்டாண்ட் ஷார்ப்பாக 8 o'clock ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அங்கே 3 o'clock எடுத்து இங்கே 8 o'clock வந்திருக்கோம். 5 hours ஜேர்னி கோவாவோடைய பஞ்சிம்லேருந்து இங்கே ஹூப்ளி வர வரைக்கும் 5 hours எடுத்திருக்கு. ஷெட்யூல் படி 4.5 hours தான். பட் காட் செக்ஷன் இன்னைக்கு பயங்கர மழை வேறு அண்ட் மிஸ்ட்டு, அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அவ்வளோ ஃபாகியாக இருந்துச்சு. அதில் ஓட்டினதே பெரிய விஷயம். டிரைவர் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்கில்ஃபுல்லான டிரைவர் தான். அண்ட் அங்கே வைப்பர் வேறு வேலை செய்யலை பஸ்ஸில். அதுவும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், வைப்பரே வேலை செய்யலை. வைப்பர் இல்லாமல் பஸ்ஸை வந்து அவ்வளோ தூரம் அந்த மழையிலையும் ஃபாக்லையும் ஓட்டிகிட்டு வந்திருக்காரு. அதுக்கே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அவருக்கு. அண்டு வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான ரூட்டு, கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ட்ரெயினில் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கோ அதே அளவுக்கு பஸ் ரூட்டுமே வந்து செமையாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. ரொம்ப டயரிங்லாம் இல்லை, 5 hours ஜேர்னி முடிஞ்சிடும். அண்ட் ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஜேர்னி ஃப்ரம் கோவா டு ஹூப்ளி. நெக்ஸ்ட் வீடியோ ஹூப்ளிலேருந்து பெங்களூர். கண்டிப்பாக அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பஸ் தான். டாடா.